ஏப்ரல் 12, 1892 ஒரு பொருளை பேட்டர்ன் பண்ணுறாங்க. அந்த பேட்டர்ன் பண்ண பொருள் ஒரு புரட்சிகரமான பொருளாக இருந்தது. அதை பண்ணவர் ஜார்ஜ் பிளிக்கன்ஸ்டர்ஃபர் அப்படிங்கிறவர். இதை யூஎஸில் தான் பேட்டர்ன் பண்ணாங்க. அந்த பொருள் போர்ட்டபிள் டைப்ரைட்டர். அதுதான் உலகத்திலேயே ஃபஸ்ட்டு போர்ட்டபிள் டைப்ரைட்டர். அதுக்கப்புறம் வந்த அந்த மாதிரியான டைப்ரைட்டர்ஸ்க்கு ஒரு முன்னோடியாக இருந்தது. அதோட டிசைன் இன்ஸ்பயர் பண்ணி தான் அடுத்தடுத்து வந்த டைப்ரைட்டர்லாம் உருவாக்குனாங்க. அதுக்கு முன்னாடி டைப்ரைட்டர் அப்படிங்கிறது ரொம்ப வெயிட்டான பொருளாக தூக்கிட்டு போகிற பொருளாக இருந்தது. அதனால் நினச்ச இடத்துல டைப் ரைட்டிங் பண்ண முடியாது. இது வந்ததுனால நினச்ச இடத்துல ப்ரொஃபஷ்னல்ஸ், ஜர்னலிஸ்ட்டு, இந்த ஆர்டிக்கிள் எழுதுகிறவங்க, ரைட்டர்ஸாக இருந்தவங்க எல்லாருமே நினச்ச இடத்துல விருப்பப்பட்ட இடத்துல உட்காந்து டைப் பண்ணாங்க. இது கம்யூனிகேஷனுக்கும் ஈஸியாக நினச்ச நேரத்தில் நம்மளால் டைப் பண்ணி அனுப்ப முடிகிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருந்தது. இதை கேட்குறதுக்கு இன்றைக்கி நம்ம ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஏன்னா அப்போ இருந்த டெக்னாலஜி அவ்வளோதான். இன்றைக்கி நம்மக்கிட்ட ஃபோன் இருக்குது, லேப்டாப் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் இது ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இது தெரியாத உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது டுடே இன் ஹிஸ்ட்ரிங்கிற சீரீஸில் ஏப்ரல் 12.